கிளைமேட் எப்படி சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா? நேற்று ஒரு 8:39 வரையும் கூட சென்னையில் வந்து ரெயின்ற அறிகுறி சுத்தமாக இல்லை. ஜஸ்ட் வந்து ஃபாகியாக தான் இருந்துச்சு. வித்தின் த செகண்ட் ஒரு 9:40 9:50 இருக்கும். டக்குன்னு ஒரு மழை துளி பட்டுச்சுங்க. அப்படியே டக்குன்னு மழை பெய்ய ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்படியே கிளைமேட் டோட்டலாக மாறிடுச்சு. ஆல்ரெடி சென்னையில் ஒரு 1 வீக்காக வந்து ரொம்ப குளிர் அடிச்சுட்டு தான் இருந்துச்சு. ஸோ இந்த மழை பெஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கி ரொம்ப குளிருங்க. ஸ்கூலுக்கு பிக்கப் பண்ண போக முடியல, எதுவுமே பண்ண முடியல, ரொம்ப டிஃபிகல்ட்டியாக இருக்குது. ஸோ ஈவன் ஆட்டோவில் போனால் கூட ரொம்ப டிஃபிகல்ட்டியாக இருக்குது. ரெயின் நல்லா ஜாலியாக தான் இருக்குது. பட் ஆனால் இந்த மாதிரி சில சுச்சுவேஷனால் கொஞ்சம் இரிட்டேட் ஆகுது. எவ்வளோ பேர் அந்த மாதிரி ஃபீல் பண்ணிங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே போயிட்டே இருந்தோம். ரெயினில் ஜாலியாக ரைட் போகிற மாதிரி இருந்துச்சு. எவ்வளோ பேருக்கு ரெயினில் வந்து பைக்கு, கார் ரைடு, ஈவன் வாக்கிங், ஆட்டோ ரைட் அந்த மாதிரி எவ்வளோ பேருக்கு பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி ரெயினில் ட்ராவல் பண்ணுறது. பட் ஆனால் சேஃபாக ட்ராவல் பண்ணுங்கள். தண்ணி சம்டைம்ஸ் ஸ்கிட் ஆகும். ஸோ எப்பயுமே ஸ்லோவாக ஓட்டுறது ரொம்ப நல்லது. ரெயின் டைமில் சேஃபாக இருங்க. சென்னைக்கு வேறு ஆரஞ்ச் அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ரெயின் இன்னும் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவு எல்லா திங்ஸையும் வந்து வாங்கி பேக்கப் வச்சுக்கோங்க. ரெயின் வருதோ இல்லையோ, பட் ஆனால் நம்ம பேக்கப் வச்சுக்கிறது நம்மளுக்கு நல்லது. இப்போ கூட ரெயின் வந்து லைட்டாக தூரிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ எப்போனாலும் வேகமாக வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ வந்து சேஃபாக இருக்கிறது நல்லது. இந்த 2 புறா அழகாக வந்து நின்றுட்டு இருந்துச்சு எங்கள் பால்கனியில். அதுக்கும் குளிருது போல். ஸோ நாங்கள் துரத்தில் அப்படியே என்ன பண்ணுதுன்னு வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். ஒரு புறா எங்களை பார்த்தோன்னே நைஸாக போயிடுச்சு. இந்த புறா மட்டும் நின்றுக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு பாருங்கள், குளிர் நடுங்குது பாருங்கள். இந்த மாதிரி நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ. கீப் வாட்சிங்.